ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த அழகான பாட்டில் செடி வைக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பானை ஒன்று கிடச்சிச்சு. ரோடு சைடு இருந்து வாங்கினேங்க, 20 ருபீஸ்னு. அதில் நிறைய டெக்கரேஷன், அதில் நிறைய ட்ராயிங்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் வாங்கியிருக்கேன். அதில் ட்ரைனேஜ் ஹோல் போடும்போது 2 பக்கம் நினச்சிக்கணும், உள் பக்கமாகவும் வெளிப்பக்கமாகவும் நினச்சிக்கிட்டு சிசரை வச்சு ஹோல் போட்டேன். இங்கே பாருங்க, முடிஞ்சிச்சு. நல்லா ஹோல் தெரியுது பாருங்க. ட்ரைனேஜ் ஹோல் போட்டாச்சு. இப்போ அந்த பானையில் மண் ரொப்பிக்கலாம். கல்லெல்லாம் எடுத்துடணுங்க. மண் ரொப்பும் போது கல் விழுந்துருச்சு, அதை எடுத்துட்டு மண் போட்டுக்கலாம். மண் போட்டுட்டு, மண் இப்படி ட்ரையாக இருந்ததுன்னா அதில் செடி நட முடியாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணிக்குவோம். போதும், இந்த அளவுக்கு ஊற்றுனா மறுபடியும் செடி வச்சுட்டு தண்ணி ஊற்றணும்ல, அதனால். இப்போ வாங்க, என்ன நட போகிறோம்? இதை தான் நட போகிறோம். அழகாக இருக்கா? பிங்க் கலரில் அழகாக இருக்குது இந்த பூ. அதனால் இதே நட்டுடலான்னு அதுலேருந்து அதுக்கு சின்ன சின்ன குச்சியாக உடச்சி எடுத்துக்குவோம். வாங்க, ஒரு 4 குச்சி உடச்சி எடுத்துக்கிறேங்க பூவோட. இங்கே ஒன்று இருக்குது, அதையும் வச்சுக்கலாம். 4 ஆயிடுச்சு. 4 ஃப்ளவர்ஸோடு எடுத்தாச்சு. வாங்க, இப்போ நட்டுடலாம். கீழே உள்ள இலையை பிச்சுட்டு அப்படியே நட வேண்டியதுதான். அப்படியே ஊனி வச்சோன்னா போதும். அப்படியே மண் ஈரமாக இருக்கிறதுனால அதில் ஊனி வச்சோன்னா போதும். இந்த பாருங்கள், அதே மாதிரியே அது கீழே உள்ள இலைகளை பிச்சுட்டு அந்த ஸ்டெம்மை அதில் ஊனி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, அது அப்படியே தழுத்து வந்துடும். நான் வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் மறுபடியும். அந்த பாட்டுக்கும் அந்த ஃப்ளவருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இருங்க, மேலே ஸ்டாண்டில் வைக்கிறேன். அந்த பாருங்கள், மறுபடியும் தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் செடி நட்டதும் எப்போவும் தண்ணி ஊற்றணும் கொஞ்சம், அதனால் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ட்ரைனேஜ் ஹோல் வழியாக தண்ணி கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒன்றும் கவலை இல்லை. இப்போ தூக்கி நம்ம அதை ஹேங்கிங் ஸ்டாண்ட் மேலே வச்சிடலாம். இந்த பாருங்க, இங்கே தான் வைக்க போகிறேன். வச்சாச்சு. எப்படி இருக்குது? பியூட்டிஃபுல்லாக இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.